வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றிவேல், உங்கள் வஜ்ரவேல். இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியான விடயம். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த உலகத்திலேயே பழமையான மொழி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ். இது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இது ஆதாரபூர்வமா நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. சரி, இருந்தாலும் ஒரு தடவை நம்ம கூகுள்ல பார்த்து உறுதி செஞ்சுக்கலாம். சரி, இப்போ நான் கூகுள்ல தேடுறேன், வாட் இஸ் த ஓல்டஸ்ட் லாங்குவேஜ் இன் த வேர்ல்ட். உலகத்திலேயே எந்த மொழி ரொம்ப பழமை வாய்ந்தது அப்படின்னு தேடி இருக்கிறேன். இப்போ இதோட பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் அப்படின்னு வந்திருக்கு. சரியானதாக தான் இருக்கு. இது எல்லாருமே தமிழனா இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப பெருமைப்பட வேண்டிய ஒரு விடயம் தான். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. சரி, இப்போ அடுத்ததா ஒன்று பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்க மனசை நீங்க திடப்படுத்திக்கோங்க. இப்போ இந்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாலேயே எந்த மொழி ரொம்ப பழமை வாய்ந்தது அப்படிங்கிறது தான். இப்போ பார்க்க போனோம்னா, உலகத்திலேயே பழமையான மொழி தமிழ். அதுதான் இந்தியாவுக்கும் கண்டிப்பா இருக்க வேண்டும். சரி, என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். வாட் இஸ் த ஓல்டஸ்ட் லாங்குவேஜ் இன் இந்தியா அப்படின்னு நம்ம தேடுறோம். இப்போ இதோட பதில் பாருங்க. இந்தியாலேயே பழமையான மொழி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சமஸ்கிருதம், அதாவது சான்ஸ்கிரிட் அப்படின்னு வருது. இதை பார்த்தா எப்படி இருக்குன்னா, நான் மாநிலத்திலேயே முதல் மாணவன், ஆனா என்னோட உள்ளூர் பள்ளிக்கூடத்துல நான் முதல் மாணவன் கிடையாது அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. இதுதான் இப்படி நடந்துகிட்டு இருக்கு. சரி, ஒருவேளை சமஸ்கிருதம் தமிழை விட பழமையான மொழியா இருக்கலாமோ? இப்போ தமிழ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பே 5ஆம் நூற்றாண்டு, அதாவது சரியா சொல்லணும்னா கிமு 490 ஆண்டு வரைக்கும் உண்டான ஆதாரங்கள் நம்ம கையில இருக்கு. இப்போ சமஸ்கிருதத்துக்கு உண்டான ஆதாரங்கள் என்னென்ன இருக்கு, எப்போ வரை இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கிறிஸ்து பிறப்பதற்கு பின், அதாவது கிபி 2ஆம் நூற்றாண்டு வரைக்கும் உண்டான ஆதாரங்கள் தான் இப்போ வரையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆக இப்போ நம்ம ஆதாரத்தின்படி பார்த்தாலும் இப்போ தமிழ் சமஸ்கிருதத்தை விட கிட்டத்தட்ட 650 வருடங்கள் பழமையானது இப்போ இருக்கிற ஆதாரத்தின்படி. இந்த ஆதாரங்களை பத்தி நம்ம இந்த வீடியோல முழு விவரமா பார்க்க போறது இல்லை. ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் இதை பத்தி வீடியோ போட்டிருக்காங்க. அந்த வீடியோட லிங்க்ஸ்லாம் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். விருப்பம் உள்ள நண்பர்கள் வேணும்னா போய் பார்த்துக்கோங்க. எங்களோட ஒரே நோக்கம் என்ன அப்படின்னா, உண்மையை வெளியே எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிறதா. இப்போ தமிழர்கள் ஆகிய நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, கூகுள்கிட்ட ரிப்போர்ட் பண்ணலாம். இப்போ ரிப்போர்ட் பண்ணோம்னா அவங்க கண்டிப்பா மாத்துவாங்க, அங்க மாற்றம் ஏற்படும். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, கூகுளில் வாட் இஸ் தி ஓல்டஸ்ட் லாங்குவேஜ் இன் இந்தியா அப்படின்னு தேடணும். சான்ஸ்கிரிட் அப்படின்னு தவறானது வருது இல்லையா? இப்போ இந்த இடத்துல ஃபீட்பேக் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணணும். இந்த இடத்துல திஸ் இஸ் மிஸ்லீடிங் ஆர் இன்அக்யூரேட் கிளிக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட்ஸில் தமிழ் இஸ் த ஓல்டஸ்ட் லாங்குவேஜ் இன் இந்தியா அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற சென்ட் அப்படிங்கிற பட்டனை நம்ம கிளிக் பண்ணிடணும். அவ்வளோதான். நிறைய நண்பர்கள் அவங்களோட கருத்துக்களை தெரிவித்தா மட்டும்தான் கூகுள் அவங்க இந்த மாற்றத்தை எடுத்துட்டு வருவாங்க. இந்த வீடியோ நாங்கள் காப்பிரைட் வாங்க மாட்டோம். இந்த வீடியோவை நீங்கள் எந்த சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லையும் நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கோ இல்லை நீங்களே கூட அப்லோட் பண்ணிக்கலாம். இந்த காணொலியோட ஒரே நோக்கம் என்னன்னா, இந்த மாற்றத்தை எடுத்துட்டு வருது மட்டும்தான். அதனால தமிழர்களாகிய நாம இந்த மாற்றத்தை கண்டிப்பாக எடுத்துட்டு வருவோம். வெல்க தமிழ்.